இன்னைக்கு பசங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு உருளைக்கிழங்கு சாதமும் கோவக்காய் வறுவலும் தான் பண்ணியிருந்தேன். ஸோ அதோட ரெசிபிஸ் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு சாதத்துக்கு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, சீரகம், வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 2 மீடியம் சைஸு உருளைக்கிழங்கு, உப்பு, மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக விடணும். ஓரளவுக்கு உருளைக்கிழங்கு வெந்ததும் 4 பூண்டை பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர், 3/4 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா மசாலா வாசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கணும். அவ்வளோதான். இப்போ சாப்பாட்டை போட்டு கிளறணும் அப்படின்னா உருளைக்கிழங்கு சாதம் ரெடி. கோவக்காய் வறுவலுக்கு கொஞ்சம் நிறையாவே ஆயில் சேர்த்து கோவக்காயை ரொம்ப மெலிசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் இவ்வளோ தான். இதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நல்லா வதக்கணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு சூப்பராக வரும். ஒரு வெள்ளரிக்காயை கட் பண்ணி அதில் உப்பும் மிளகும் போட்டு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நிறைய லஞ்ச் பாக்ஸ் ஐடியாஸ் அண்ட் ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.